அட்டைங்கிறது வந்து என்ன இருக்குல்ல, இதுதான் உழவர் அட்டை. இது வந்து நான் வாங்கியிருக்கேன். இது எப்படி வாங்கலாம், இது என்ன நன்மை அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். யூடியூப்லாம் வந்து நம்ம வந்து உழவர் அட்டை வந்து நம்ம போய்ட்டு பேங்க்கில் போய் போனால் உடனே கொடுத்துருவாங்க. 3 லட்ச ரூபா நம்மளுக்கு கிரெடிட் கார்டு இருக்கும், நம்ம இஷ்டத்துக்கு எடுத்துக்கிடலாம், நம்ம எப்போனாலும் செலவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இது உழவர் அட்டைங்கிறது வந்து எப்படின்னா, நான் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கேன், நாங்குநேரி தாலுகா, காடுவட்டி கிராமம். இப்போ இதில் வந்து இந்த அட்டை வந்து எங்கன்னா எங்கள் ஊரில் வந்து கூட்டுறவு பேங்க் இருக்குது. அதாவது நம்ம கூட்டுறவுல நம்ம லோன் எடுக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அது கூட்டுறவு பேங்க், தமிழ்நாடு பேங்க், இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துகிற பேங்க்கு. அங்கே தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது எப்படி வாங்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நிலம் இருக்கணும். யாருக்கு பேரில் நம்ம லோன் எடுக்க போகிறோமோ அவங்க பேரில் லேண்ட் இருக்கணும். இல்லை அவங்க அப்பா பேரில் இருக்குது அப்படின்னு